ஹாய் காய்ஸ், வெல்கம் டு ஷஸ்மிஸ் பேர்ட். இந்த பாட்டில் இருக்க சிக்ஸை பாருங்கள். 2 சிக்ஸுமே நல்ல க்ரோத்தான ஸ்டேஜில் இருக்குது சிக்ஸு. பட் மேலே உள்ள ஃபெதர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லாஸ் ஆகிருக்கு. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோட மதர் போர்டே அதோட ஃபெதர்ஸ் எல்லாமே, அது சிக்ஸ் மேலே உள்ள ஃபெதர்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே ப்ளக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இதை சரியாக கவனிக்காதனால ஓவரால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மேலே உள்ள ஃபெதர்ஸ் எல்லாமே லாஸ் ஆகிடுச்சு. இதுக்காக தான் யூஸ்வலாகவே ப்ரீடிங் பாட்டை அடிக்கடி இன்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு ப்ரீடர்ஸ் சொல்கிறதுக்கான மெயின் ரீசன் இது தான். நம்ம லைட்டாக கொஞ்சம் அலட்சியமாக இருந்தாலே அந்த டைமுக்கு அந்த சிக் கீழே இறங்காதது காரணம் தான் இந்த ஃபெதர் லாஸ். ஆக்சுவலாக இது ஒரு 30 days to 35 daysலேயே இறங்க வேண்டிய சிக்கு. அரௌண்ட் இது 40 days ஆகியும் சிக் பாட்டை விட்டு கீழே இறங்கலை. ஸோ மதர் போர்டு அடுத்த கிளச்சுக்கு ரெடி ஆனனால அதோட சிக்ஸ் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்கு. ஸோ அது வெளியே வராத காரணத்தினால இந்த சிக்ஸோட மேல் உள்ள ஃபெதர்ஸ் எல்லாத்தையுமே ப்ளக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க.